நம்ம பார்த்தோம். அதாவது சங்கமேகத்தினுடைய முயற்சியின் கதைகள். சங்கமேகத்தினுடைய முயற்சியின் கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதுல வந்து சம்பவம் அசம்பவம் ஆகுது, அசம்பவம் சம்பவம் ஆகுது அப்படிங்கிற விஷயத்துல உலகத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, பகவான் சர்வ வியாபி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாம வந்து சர்வ வியாபி இல்ல அப்படிங்கறத நல்லா புரிஞ்சிருக்கோம். அதை மற்றவங்களுக்கு நல்லா தெளிவுபட விளக்குவதற்கு பல உதாரணங்கள்லாம் சொல்றோம் அப்படிங்கிற பாயிண்டோட முடிச்சோம். இன்னைக்கு வந்து அதனுடைய தொடர்ச்சியாக முதல்ல நாம என்ன புரிந்து கொண்டிருந்தோம் என்றால், சங்கமேகம் என்றாலே சம்பவம் மற்றும் அசம்பவத்திற்கான யுகம். உலகம் எது நடக்காதுன்னு நினைக்கிறோமோ அது நடக்கும். உலகம் எது நடக்காதுன்னு சொல்றாங்களோ அது நமக்குள்ள, அதாவது உலகம் நடக்கும்ன்றது நடக்காது, நடக்காதுங்கிறது சங்கமயத்துல நடக்கும். எப்ப நீங்க சொல்றீங்க, அதாவது கணவன் மனைவி இணைந்தே இருந்தாலும் தூய்மையாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உலகாயுதனர் கூட சொல்றாங்க. உலகாயுதனர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மகா தபஸ்வியா இருக்கக்கூடியவங்க கூட, அதாவது பெண்ணும் ஆணும் ஒரு ரூம்ல, அதாவது ஒரு வீட்டுல இருக்க முடியாது, அது தூய்மையாக இருக்க முடியாது. அதாவது பஞ்சும் நெருப்பும் பக்கத்துல வைக்க முடியாது. பெரிய பெரிய ரிஷி முனிகள் கூட அவங்க கதைகள்ல சொல்லி இருக்கிறாங்க, புராணங்கள்ல கேட்டிருக்கிறோம். பெரிய பெரிய தபஸ்வினிகள், யோகிகள் பவித்திரமா இருக்க முடியல. அதாவது ரம்பா, மேனகை போன்ற அப்சரஸ்கள் கிட்ட அவங்க வந்து வசமாயிட்டாங்க. காம விகாரம் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கானது. சாது சந்நியாசிகள் அவங்க வந்து வீடு வாசலை விட்டு காட்டை விட்டு, வீடு வாசலை விட்டு காட்டுக்கு போய் அங்க ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டு அவங்க ஜீவன் பண்ணியிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க. அதாவது இந்த தூய்மையாக இருப்பது அவ்வளவு கடினம்னு புரிந்து வீடு வாசலை விட்டு நாடு நகரங்களை விட்டெல்லாம் காட்டுக்கு போயிருக்காங்க. பகவானை நினைச்சு தவம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அவங்களால தூய்மையாக இருக்க முடியல அப்படின்னா, நீங்க என்ன அடைஞ்சிருக்கீங்க? நீங்க என்ன சொல்றீங்க? ஆனா அப்பா என்ன சொல்லியிருக்காரு? இது நடக்கும், முடியும்னு சொல்லியிருக்காரு. குழந்தைங்க, நீங்க பவித்திரமா இருக்கிறீங்க. நீங்க பவித்திரமா இருக்கிறீங்களா இல்லையா? எப்படி பவித்திரமா இருக்கிறீங்க? தந்தை சொல்றாங்க, உங்களை நீங்களே ஆத்துமான்னு புரிஞ்சுகிட்டீங்க, ஆகவே உங்களால வந்து தூய்மையாக இருக்க முடிகிறது. அப்படி தன்னை சரீரான்னு புரிஞ்சிருந்தால், சரீரன்ற உணர்வு இருந்தால் அப்பவித்திரமாயிடுவோம். நீங்க தன்னை ஆத்துமான்னு புரிந்து கொண்டதால் தூய்மையாக இருப்பது சுலபமாக இருக்கிறது. முதல்ல நம்மளுடைய சிந்தனைகள்லாம் தவறாக இருந்தது. அதாவது நாம் கணவன் மனைவி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆகவே தூய்மையாக இருப்பது முடியாததாக இருந்தது. அப்பவித்திரம், அதாவது விகாரிகளாக இருப்பது மனிதர்களுடைய சுபாவம்னு புரிஞ்சுகிட்டு இருந்தோம். ஆனா தந்தை என்ன சொன்னாரு? குழந்தைகளே, நீங்கள் ஆத்மா, தங்களுக்குள் சகோதரன் சகோதரிகள். இந்த உடல் ரீதியாக பார்க்கும் பொழுது, ஆத்மா ரீதியாக பார்க்கும் பொழுது சகோதரன் சகோதரன், உடல் ரீதியாக பார்க்கும் பொழுது சகோதரன் சகோதரி, ஆண் பெண் அப்படிங்கும்போது சகோதரன் சகோதரி. ஆகவே இந்த தூய்மையாக இருப்பது உங்களுடைய சுலபமான சுபாவம் ஆயிடுச்சு. எப்படி ஆணுச்சு இல்லைங்களா? இப்போ உங்களுடைய அந்த மனப்போக்கு, அந்த சிந்தனையானது மாறிடுச்சு. பவித்திரமாகுவதற்கான விதியை நீங்க புரிஞ்சுகிட்டீங்க. எப்போ நீங்க அந்த சகஜமான விதியை புரிஞ்சுகிட்டீங்களோ, ஆகவே நீங்க சகஜமாக தூய்மையாக இருக்க முடிகிறது. அந்த விதியினால் உங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. ஆகவே நீங்க இத உறுதியாக புரிஞ்சிருக்கீங்க. நமக்கு சங்கம் யுகத்துல உலகம் எது கடினம்னு சொல்லுதோ அது சங்கம் யுகத்துல நமக்கு சுலபமாகி விட்டது. தந்தை சொல்றாங்க, ஆகவே நாம ஏற்றுக்கொண்டோம். தந்தை இதையும் சொல்றாங்க, நீங்க இதற்காக முயற்சி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. தந்தை சொல்றாரு, குழந்தைகளே, தூய்மை ஆகுவதற்கான முயற்சி செய்யாதீங்க. அதாவது கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கவே கூடாது உங்களுக்கு. என் மேல நீங்க வந்து அன்பு வைக்கும் பொழுது, தந்தையிடம் வந்து அன்பு வைக்கும் பொழுது, உங்களுடைய முயற்சி கூட, அது கூட உங்களை விட்டு விலகிடுது.
சகஜமாக நீங்க தூய்மையாக இருக்கிறீங்க. நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், எதையும் தியாகம் பண்ண வேண்டாம். ஆனா அப்பா மேல அன்பு வைக்கிறது கடினமாக இருக்கிறதா என்ன? தந்தை சொல்றாங்க, என் ஒருவன் மேல் அன்பு வைங்க, சிநேகம் வைங்க. பாருங்க, அசம்பவமானது, அதாவது நடக்காதுன்ற காரியம் கூட நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ஆகவே இது ஒரு தத்துவம். அதாவது இது ஒரு பிலாசபி. என்னன்னா, இது அன்பினுடைய தத்துவம்னு சொல்றாருங்க. சாஸ்திரங்கள்ல கூட தரிசனத்திற்கான விஷயங்களை பற்றிய சாஸ்திரத்துல எழுதியிருக்காங்க. அதாவது சங்கியா தர்சனம், வேதாந்த தர்சனம், யோக தர்சனம், நியாய தர்சனம் அப்படின்னாலும் அந்த தரிசனத்தை பத்தி எல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு தரிசனத்தை பற்றி அவங்க எழுதல. அதாவது அன்பின் தரிசனம், இந்த ஒரு தத்துவமானது, அதாவது பிலாசபி ஆஃப் லவ் அப்படின்னு சொல்றோம். இதை பற்றி வேற யாருமே எழுத கிடையாது. அதாவது அந்த தரிசனம் தரிசனம் என்ற ரூபத்துல, அதாவது அன்பு என்ற அந்த ஒரு இணைப்பை அவங்க கொண்டு வரல. சாது கபீர் கூட எழுதியிருக்காங்க, 2.5 எழுத்து அந்த அன்பில் நான் பண்டிதர் ஆயிட்டேன் அப்படின்னு. அதாவது ஆனா அதை பத்தி பிலாசபின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா தந்தை இந்த அன்பினுடைய தரிசனத்தை, அந்த அன்பினுடைய பிலாசபிய நமக்கு கொடுத்திருக்கிறாங்க, தத்துவத்தை கொடுத்திருக்கிறாங்க. தந்தை சொல்றாங்க, நீங்க எதையும் செய்ய வேண்டாம், அதாவது எதையும் கொடுக்க வேண்டாம், இதை மட்டும் பண்ணுங்க. அதாவது என் மேல அன்பு வைங்க போதும், அனைத்து பாவங்களிலிருந்தும் நான் உங்களை விடுவிச்சிடுறேன். கீதையில கூட எழுதப்பட்டிருக்கு, பகவான் தன்னுடைய பக்தர்களுக்கு என்ன சொல்றாருன்னா, இத செய்யி அப்படின்னு சொல்றாரு. அதாவது பகவான் பக்தனுக்கு சொல்றாரு, இத செய் அப்படின்னு. பக்தன் சொல்றாரு, என்னால இதை செய்ய முடியாது. சரி, அதை செய்ய முடியலையா, இத செய் அப்படின்றாரு. அப்ப பக்தன் அதையும் செய்ய முடியலங்கிறாரு. சரி, அதை செய்ய முடியலையா, இத செய். அதாவது அட்லீஸ்ட் ஒரு மரத்தாலான ஒரு அன்பளிப்பாவது எனக்கு கொடுக்க முடியும் இல்லையா அப்படின்னு பக்தன் கிட்ட பகவான் சொல்றதா சொல்றாங்களாம். அதாவது அந்த ஒரு ஓலை ஓலையில ஒரு அன்பளிப்பு என் மேல எனக்காக கொடுக்க முடியாதா? இவ்விதத்தில் தந்தை கூட கூறுறாங்க என்ன அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு வகையில சேவை பண்ணுங்க. ஞானம் ஏதாவது ஒரு வகையில இந்த ஞானத்தின் சேவை பண்ணுங்க. அதாவது ஞானத்தை உங்களுக்காக சொல்ல முடியலன்னா மனதின் சேவை பண்ணுங்க. மனதால செய்ய முடியலையா, கர்மனா சேவை பண்ணுங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில நீங்க சேவை பண்ணுங்க. அதாவது ஏதாவது ஒரு சேவையையே நீங்க ஈஸ்வரிய அந்த சேவா பாவனையோடு, தந்தையினுடைய காரியம் இது எல்லோருக்கும் நன்மை உண்டாகக்கூடியது அப்படின்னு நீங்க புரிஞ்சுகிட்டு அதை செய்யுங்க. அந்த ஒரு நீங்க மன பாவனையோடு செய்யக்கூடிய சேவையானது, அதாவது பெரிய பெரிய சபைகள்ல கூட 1000 பேருக்கு நீங்க லெக்சர் பண்ணதுக்கு ஈக்குவல், சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே நீங்க ஆயிரக்கணக்கான பேருக்கு அந்த சபையில வகுப்பெடுத்ததற்கு சமம் அப்படின்னா, அந்த மாதிரி லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி செய்யக்கூடிய சேவைக்கு சமம். எது? நீங்க மனதார எதனால் உங்களால் முடியுமோ அந்த சேவைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு. அந்த சேவை நீங்க எந்த பாவனையோடு செய்யறீங்களோ அந்த பாவனைக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு. சேவை சேவா பாவனையோடு செய்யும் பொழுது அதற்கு முழுமையான மார்க் கிடைச்சிரும். அதாவது முழுமையான மதிப்பெண் கிடைக்கும். தேக பானத்துல செய்யும் பொழுது அதற்கு பாதி மார்க் தான் கிடைக்குது. ஆகவே தந்தை சொல்றாங்க, ஒரு பொழுதும் மனமுடைந்து போகாதீங்க. மனதை பலகீனமாக சந்தேக புத்தி உடையதாக வந்துருச்சு அப்படின்னா, சந்தேக புத்தி வினசந்தின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்தேக புத்தி இருக்கு அப்படின்னா அழிவுதான் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா? ஆகவே இது எப்படி ஆகும், இது ஆகாது, இது எந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி இல்லாமல் நிச்சயம் இருக்கணும். தந்தை சொல்றாங்க, நிச்சய புத்தி உடையவர்கள் வெற்றி அடைவார்கள். நிச்சயத்தினுடைய பவுண்டேஷன், அஸ்திவாரமானது பக்காவாக வச்சுக்கோங்க. தந்தை சொல்றாங்க, கண்டிப்பா இது நடக்கும். நீங்க ஒரு
கதை படிச்சிருக்கீங்களா? பள்ளிக்கூடத்துல படிக்கும் பொழுது ஒரு கதை கேட்டிருக்கிறீங்களா? அங்க ஒரு குருகுலம் இருந்தது. அங்க நிறைய சிஷ்யர்கள் அங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா, அது ஒரு மழைக்காலம். ஒரு நாளு பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. அப்போ குரு வந்து ஒரு சிஷ்யனை கூப்பிட்டு சொன்னாரு, குழந்தை, நீனு மழை ரொம்ப பேஞ்சிட்டு இருக்கு. அஹ் வயல்ல வந்து நல்ல விளைச்சல் வந்திருக்கு. எல்லாமே இப்பதான் விளைஞ்சு நிக்குது. இந்த தண்ணி போனுச்சுன்னா எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிடும். பாரு, அந்த தண்ணிய வரவிடாம நீனு வந்து மண்ணை போட்டு அணை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி குரு வந்து சிஷியனை அனுப்பினாரு. அந்த சிஷியனும் போனாரு. போய் அங்க தோட்டத்தை பாக்குறாங்க. அங்க நிறைய தண்ணி வந்துகிட்டே இருக்கு. அப்போ அவரு அந்த தண்ணிய தோட்டத்துக்குள்ள வரவிடாம பண்றதுக்கு மண்ணை வெட்டி வெட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த மண்ணு அவ்வளோ தண்ணி வர்றதுனால அந்த மண்ணு கரைஞ்சு கரைஞ்சு போயிடுது. அதனால அவருக்கு அங்க அந்த மண்ணை போடுறாரு. ஆனாலும் தண்ணிய வந்து தடுக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் அந்த இடத்துல தண்ணி நிறைய வருது இல்லைங்களா, அந்த இடத்துல அவர் படுத்துட்டாரு. அது நைட்டு முழுக்க அவர் வந்து அந்த தோட்டத்துல தண்ணியை தடுக்கிறதுக்காக அந்த இடத்துல அவரே படுத்துட்டாரு. காலையில குரு பாக்குறாரு, அவரை காணோம். அவர் தேடுறாரு, குரு வந்து ஒரு சிஷ்யன் எங்க காணோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா, அப்பதான் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி அவரு வயல்வெளிக்கு போனாரு, தோட்டத்துக்கு போனாரு. அப்ப அங்க வந்து பாக்குறாங்க, அவரு அங்க அப்படியே அந்த வயல்வெளியில தண்ணிய தடுக்கிறதுக்காக படுத்திருக்கிறாரு. நைட் ஃபுல்லா மழையில தண்ணியில படுத்திருந்ததுனால அப்படியே விரைச்சு போய் அப்படியே கிடக்குறாரு. அப்போ குரு வந்து அவங்க வந்து கொஞ்சம் முதலுதவி செஞ்சு நல்ல மசாஜ் பண்ணி அவரை வந்து சுய உணர்வுக்கு கொண்டு வந்துட்டாரு. அப்ப அவங்க கிட்ட கேட்டாங்க, நீ ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு. அப்ப அவரு சொல்றாரு, குருவே, நீங்க தான் எங்களுக்கு கட்டளை கொடுத்தீங்க இல்லைங்களா, அதாவது இந்த தண்ணி உள்ள வரக்கூடாது, பயிர்கள் வந்து வீணாகி போயிடக்கூடாதுன்னு நீங்க கட்டளை கொடுத்தீங்க. குருவினுடைய கட்டளையை கடைபிடிப்பது என்னுடைய தர்மம். அதாவது குருவினுடைய கட்டளையை நான் வந்து நடைமுறைப்படுத்துவது என்னுடைய தர்மம். குருவினுடைய கட்டளை என்பது காலனுடைய கட்டளை. அப்ப அந்த கட்டளையை நான் கடைபிடிப்பது என்னுடைய தலையாய கடமை. ஆகவே நான் வந்து அங்க மண்ணு போட்டு பார்த்தேன். ஆனா தண்ணி நிக்கல. அதனால நானே அங்க வந்து படுத்து அந்த தண்ணிய தடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த குரு சொல்றாங்க. அப்போ அந்த சிஷ்யன் அந்த மாதிரி குரு கிட்ட சொல்லும் பொழுது நம்ம பாருங்க, இங்க குருவுக்கெல்லாம் குருவானவர் ஜெகத்குரு, சத்குரு. ஜெகத்துக்கே குருவானவர் சத்தியமான குரு சிவத்தந்தை சொல்றாங்க, குழந்தைகளே, நீங்க புதிய உலகத்தை ஸ்தாபனை பண்ண போறீங்க. உங்களுக்காக புதிய சமாஜத்தை கொண்டு வர போறீங்க. சத்தியம் வரப்போகுது. இதை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு உங்களுடையது. இந்த ஒரு பொறுப்பை நீங்கள் நிறைவேற்ற இயலாதா? நாம தான் அதை வந்து நிறைவேற்றி ஆகணும். அதாவது அந்த புதிய உலகத்தை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு நம்மிடம் இருக்கு. அதை நாம் தான் நிறைவேற்றணும். ஆகவே முதல்ல இது வந்து புரிஞ்சுக்கங்க, இந்த கட்டளையை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? இந்த கட்டளையை உங்களுக்கு கொடுப்பவர் யாரு? அவர் நம்மளுடைய பரமபிதா, பரம ஆசிரியர், பரம அதாவது நன்மை செய்யக்கூடியவர், நம்மளுடைய சத்தியமான குரு, எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடியவர், ஈஸ்வரனுடைய காரியம் இது. நடக்காம போகுமா? கண்டிப்பா நடக்கும். ஆனா நாம நிமித்தம் மாத்திரம் இருந்தால் போதும். அதுவும் எதற்காக நிமித்தமாகறீங்க? உங்களுடைய பாக்கியத்தை உருவாக்கி கொள்வதற்கு நீங்க நிமித்தமா இருந்தா போதும். காரியம் கண்டிப்பாக நிறைவேறிடும். ஈஸ்வரிய பிராப்தியை அனுபவம், அதாவது ஈஸ்வரிய பிராப்தியின் அனுபவம், மேலும் அந்திம நேரத்தினுடைய சோதனைத்தாள், பரீட்சை பேப்பர், ஈஸ்வரனிடமிருந்து அடையக்கூடிய பிராப்தியின் அனுபவமும் மற்றும் இறுதி நேரத்தில் வரக்கூடிய சோதனை, அதாவது பரீட்சைகள். சிலர் சொல்றாங்க, ஈஸ்வரனுடைய பிராப்தியை, அதாவது
யாராலும் அனுபவம் செய்ய முடியாது. அனுபவம் செய்தவங்க அத சொல்ல முடியாது. ஏன்னா, அத சொல்வதற்கு வார்த்தைகளே இல்ல அப்படின்னு சிலர் சொல்றாங்க. சிலர் சொல்றாங்க, இந்த அனுபவமானது யாராலயும் சொல்ல முடியாது. ஏன்னா, அந்த அனுபவம் அப்படிப்பட்டது. சிலர் சொல்றாங்க, இதுவரையிலும் அந்த மாரியான அனுபவத்தை யாராலும் சொல்லவே இல்ல. ஒருவேளை அவங்களுக்கு அந்த மாரி அனுபவம் ஏற்படல போல, அதனாலதான் அவங்க சொல்லலன்னு. அந்த மாரி பாக்குறாங்க, சொல்றாங்க. ஆனா, அவங்களுக்கு அந்த அனுபவத்தை சொல்ல இயலாது. பகவானுடைய அந்த ஒரு பிராப்தத்தை வந்து அனுபவித்ததை சொல்ல இயலாதுன்னு. ஒரு பக்கம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈஸ்வரனுடைய கிருபையினால் ஊமை கூட பேசிடுவாங்க. நொண்டி கூட எழுந்து நடந்துருவாங்க. நீங்க பாக்குறீங்க. அதாவது உங்களுக்குள்ள கூட பார்க்கும் பொழுது நிறைய பேரு இந்த ஞானத்துக்கு வருவதற்கு முன்பு பேசுறதுக்கே வெட்கப்பட்டாங்க. பேசுறதுக்கே அவங்க வந்து கூச்சப்படுவாங்க. படிக்காதவங்க கூட பாத்தீங்கன்னா, அதாவது படிக்காதவங்க ஏதோ ஒரு காரணத்தினால எல்லாரும் கூட இணைந்து பேசுவதற்கு அவங்க பேசுறதில்ல. ஆனா ஞானத்திற்கு வந்த பிறகு அவங்க வாயிலிருந்து ஞானம் அப்படியே ஊற்று போல வந்துகிட்டே இருக்கு. கேட்கக்கூடியவங்க ஆச்சரியப்படுறாங்க. அதாவது அத கேட்கிறவங்க ஆச்சரியப்படுறாங்க. சொல்றவங்க அப்படி தார தாரையா சொல்லிட்டே இருக்காங்க. இது எல்லாருக்குமே அனுபவம் இருக்கும். இந்த ஞானத்துக்கு வந்த பின்னால நாம எல்லாருமே வந்து எப்படி இருந்தோம், இப்ப எப்படி பேசுறோங்கிறது. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, இது என்ன? இது என்ன சொல்லுவாங்கன்னா, இது அவருடைய கிருபை. பாருங்க ஊமை கூட எப்படி பேசுதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்றாங்க, ஈஸ்வரன் கூடய இருக்கக்கூடிய அனுபவம் தான் இவங்க. அது இல்லாமல் இவங்க இந்த மாதிரி பேச முடியாது. அந்த மாதிரி மனிதர்கள் தன்னுடைய அனுபவத்தை சொல்லும் பொழுது, உலகத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு. இவங்களுக்கு என்ன இவங்க வந்து லூசு, இவங்க பைத்தியம் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? உலகம் வந்து கேலி கிண்டல் பண்ணி சிரிக்குது. ஆனா அதுல தவறு இல்ல. அவங்க கேலி கிண்டல் பண்றாங்க. அவங்க ஆனா அவங்க பேசுவாங்க. அந்த போதையில இருக்கிறவங்க, அந்த அனுபவத்தை அனுபவம் செய்தவங்க, அவங்க தனிப்பட்ட போதையில இருந்துகிட்டே இருப்பாங்க. அத மத்தவங்களுக்கு சொல்லிட்டே இருப்பாங்க. உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, மீராவினுடைய கதையை கேட்டிருக்கீங்க. உலகத்தினர் என்ன சொன்னாங்க? மீரா வந்து பைத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஆனா மனிதர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மீராவ அவங்க பைத்தியம்னாங்க. ஆனா மீரா தான் மனிதர்கள் பைத்தியம்னு சொன்னாங்க. ஏன்னா மனிதர்கள் ஏதாவது ஒரு வகைத்துல ஒரு போகிகளா, அதாவது எதுக்காவது ஒரு உம் ஒரு ஆசை அந்த மாதிரியான ஒரு பாதி பைத்திய நிலையில தான் எல்லாம் இருக்காங்க. சிலர் வந்து காம விகாரத்தின் பைத்தியம், சிலர் கோபத்தின் பைத்தியம், சிலர் பற்றுதல், சிலர் பேராசை, சிலர் அகங்காரம், சிலர் பொறாமை, வெறுப்பு. இந்த விகாரங்களுக்கு வசமாயி இருப்பது வசமாய்க்கொண்டு மனிதர்கள் என்னென்னதான் செய்யல பாருங்க. இதுதான் வந்து அதாவது முழுமையா பைத்தியம் ஆகல அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போ இந்த பைத்தியம் அப்படிங்கறத வந்து எதை சொல்றோம் அப்படின்னா, அதாவது இது வந்து முழுமை பைத்தியம் கிடையாது. இது வந்து இந்த விகாரத்துல இதுல எல்லாம் அடிமையா இருக்கிறது பைத்தியம் கிடையாது. பைத்தியம்னா என்ன அப்படின்னா, மனது ஏதாவது தூண்டப்பட்ட நிலை. அதாவது அவங்களுக்கு அவங்க இயல்பா இருக்க மாட்டாங்க. அதுதான் பைத்தியம் அப்படின்னு சொல்றது. அவ்விதத்தில் ஈஸ்வரனுடைய அனுபவத்தின் நிலை கூட அத்தீந்திரிய சுகத்தின் நிலை. அத வந்து நாராயணி நஷா அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதாவது அந்த ஒரு அத்தீந்திரிய சுகம், தெய்வீக போதை. எப்படி வந்து ஒரு குடி போதையில இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த ஒரு தெய்வீக போதை. இதுதான் வந்து அந்த ஒரு மஸ்து அவஸ்தான்னு சொல்றாங்க. அதாவது அந்த ஒரு போதை, அதாவது பகவானுடைய பெயர்ல, பகவானுடைய நினைவுல, பகவானுடைய அந்த சந்திப்பின் பிராப்தியில ஒரு சுகத்தை அனுபவிக்கிறது. சொல்ல முடியாத அந்த சுகம். ஆகவே அந்த அனுபவம் ஏற்பட்டது வந்து மற்றவங்களுக்கு சொல்லாமல் இருக்க முடியாது. அதாவது பகவானுடைய அந்த பெயரில், நினைவில், அவரால் அடைந்த பிராப்தியில் அந்த அனுபவம் ஏற்பட்டுடுச்சுன்னா, அத அவங்க வந்து சொல்லாம இருக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி உலகத்துல 2 விதத்துல இருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, தன்னுடைய அனுபவத்தை வர்ணனை செய்ய முடியாது. 2வது வந்து பாத்தீங்கன்னா, அதை வர்ணனை செய்யாமல் இருக்க முடியாது. ஒண்ணு வந்து வர்ணனை செய்ய முடியாது. இன்னொன்னு வந்து அதை மற்றவங்களுக்கு சொல்லாம இருக்க முடியாது. ஆனா 2ம் அந்த ஒரு விஷயத்துல தான் இருக்கு. அதாவது இறைவனுடைய அந்த அனுபவத்தை உடைய விஷயத்துல தான் இருக்கு. எதுவரையிலும் மனிதர் அதாவது இந்த தேகத்துல வரலீங்களோ, அதுவரையிலும் பேச முடியாது. நீங்க கூட பார்த்திருக்கீங்க. ஆரம்ப காலகட்டத்துல சந்தேஷ் புத்திரி அதாவது இப்போலாம் வந்து போக் மெசேஜ் எடுத்துட்டு வராங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சந்தேஷ் கேட்டுட்டு வரவங்க பாபா கிட்ட போயிடுவாங்க. திரும்பி வந்துட்டு போயி அந்த செய்திய கேட்டுட்டு திரும்பி வந்த பின்னால, அவங்க பேசுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2, 4 நிமிஷங்கள் ஆகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கீழ வந்து முழுமையா அந்த உடல்ல அந்த உணர்வுக்கு வராத வரையிலும் அவங்களால பேச முடியாது. அந்த மாரி அனுபவம் செய்வதற்கு கூட தந்தை நமக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நிர்வான் போயிடுங்க. அந்த பரந்தாமத்துக்கு போயிடுங்க. பரந்தாமத்துக்கு போயிட்டு அப்புறம் நீங்க வந்து சப்தத்துக்கு வாங்க. முதல்ல வந்து அந்த நிர்வாண அவஸ்தா, அதாவது ஆத்மா இந்த உடம்புல இருந்து விலகிய நிலையில வாங்க. அதுக்கப்புறம் இந்த உடம்புக்கு வாங்க. இந்த கர்ம கஷேத்திரத்துல நீங்க காரியம் செய்வதற்கு பதிலாக தன்னுடைய கர்மாத்தீத் உலகத்துக்கு போங்க. அதன் பிறகு இந்த கர்ம கஷேத்திரத்துக்கு வாங்க. முதல்ல ஆத்ம உலகத்துல ஆத்மா இருந்தேன் அப்படிங்கிற அந்த உணர்வை கொண்டு வந்து அதுக்கப்புறம் இந்த தேகத்துக்கு நீங்க வாங்க. எப்ப நாம முதல்ல இந்த கர்ம கஷேத்திரத்துல இந்த சிருஷ்டியில வந்தோமோ, அப்ப எங்க இருந்து வந்தோம்? முதல்ல இங்க வரும்பொழுது எங்க இருந்து வந்தோம்? பரந்தாமத்துல இருந்து வந்தோம். அது நம்மளுடைய சதோ பிரதானமான அந்த கோல்டன் ஏஜ் இல்லைங்களா? சத்தியுகத்துக்கு முதல்ல வந்தோம். போக போக நாம பரந்தாமம், நிர்வாண தாமத்தை மறந்துட்டோம். இந்த உலகத்தின் சாயம் நம்ம மேல படிய ஆரம்பிச்சிருச்சு. தந்தை சொல்றாங்க, முதல்ல நீங்க அந்த ஸ்டேஜ்ல இருந்து அப்புறம் இந்த கர்ம கஷேத்திரத்துக்கு வாங்க. ஏன்னா முதல்ல நம்மளுடைய வீடு எங்க இருந்து நாம வந்தோமோ அந்த நிலைக்கு நீங்க வாங்க. அங்க இருந்து வாங்க. அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. அதுல எந்த ஒரு தவறும் ஆகாது. ஏன்னா உங்களுடைய ஒரிஜினல் அந்த இயற்கையான மனநிலையில நீங்க இருப்பீங்க. பரந்தாமத்துல எப்படி இருந்தீங்களோ அந்த நிலையில இருப்பீங்க. ஆகவே முதல்ல நம்ம பரந்தாமத்துல இருந்து வந்தோம் அப்படிங்கறத அப்பப்ப நினைவு கூர்ந்து அதுக்கப்புறம் தேகத்துக்கு வாங்க. அதாவது இதுதாங்க உங்களுடைய எல்லாவற்றிலும் விட மிக சிறந்த ஒரு மனநிலை. அதாவது நிலை. அத வந்து நீங்க சரியா வச்சுக்கணும். அந்த ஒரு அனுபவமானது அதாவது அந்த ஒரு அனுபவம் இப்பொழுதுதான் ஏற்படும். வேறு எப்பொழுதும் ஏற்படாது. சங்கமயத்துல நம்மளுடைய ஒவ்வொரு நொடியும் கூட மிகவும், மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இந்த ஒரு மதிப்பை நாம வந்து சொல்லவே முடியாது. அந்த மாதிரி அந்த நேரத்தை நாம வந்து கடக்கணும். ஆனா நம்ம வந்து தவறு பண்ணிட்டு இருக்கோம். அதாவது என்ன ஒரு தவறு பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ ஒரு வயசு குழந்தை ஆயிடுச்சுன்னா, அம்மா என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய குழந்தை 1 வயசு பெரியவன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க இன்னொரு விஷயத்த மறந்துட்டாங்க. அந்த குழந்தையினுடைய 1 வயசு குறைஞ்சிருக்கு அப்படின்றது வந்து அவங்க நினைவு வைக்கல. அந்த மாதிரி சங்கமேகத்துல கூட நாம ஒவ்வொரு வருஷமும் கடந்துகிட்டே இருக்கோம். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஞானத்துக்கு வந்து இத்தனை வருஷம்னு. ஆனா இதை நாம புரிந்து கொள்ளவில்லை. சங்கமேகத்துல நம்மளுடைய வருடமானது குறைந்து கொண்டு வருகிறது அப்படிங்கறத நாம வந்து புரிஞ்சுக்கல. அதாவது சங்கமேகத்துல நம்மளுடைய ஒரு வருடம் அங்கு குறையுது. அப்போ இவ்வளோ வருஷம் நாம தவறு செய்து வந்திருக்கிறோம். அதாவது பகவான் கூட அனுபவம் செய்யாமல் இருந்து வந்திருக்கோம். எவ்வளோ நேரத்தை வந்து வீணாக்கிட்டோம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது கடந்த காலத்தை திரும்ப பெற இயலாது. அதாவது ஆஹ்
அதே அடுத்த கல்பமும் அந்த மாதிரிதான் வரும் இல்லைங்களா? இப்ப நாம எப்படி கழித்தோமோ அதே மாதிரிதான் அடுத்த கல்பமும் கழிப்போம். ஆகவே கவனம் வைக்க வேண்டும். நம்மளுடைய நேரம் போய்க் கொண்டிருக்குது. இப்ப நாம அனுபவம் செய்யலைன்னா எப்பொழுதும் நம்மளால் அனுபவம் செய்ய இயலாது. அஹ் நேரம் போய்கிட்டே இருக்கு, கடந்துகிட்டே இருக்கு. இன்னொன்னு நேரம் மாறிக்கிட்டே இருக்கு. அதாவது குழப்பங்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. இன்றைக்கு இந்த மாதிரி நடக்குது, நாளைக்கு என்னவாகும்? தந்தை நமக்கு இதை முன்பே புரிய வைத்திருக்கிறார். அதாவது அப்பா ஏற்கனவே புரிய வச்சிருக்கிறாங்க. இப்ப நாம செய்யலைன்னா அப்புறம் செஞ்சிடலாம் அப்படின்னு நீங்க அப்படி புரிஞ்சுகிட்டு இருக்காதீங்க. இந்த ஒரு நேரமானது, இந்த சமயம் வந்து கடந்து போயிட்டு இருக்கு. எப்படி இப்ப நாம செய்யல, எப்படி செய்வோம் அப்படிங்கிற அந்த சூழ்நிலை வரும். உங்களுடைய சரீரத்தின் நிலை கூட அந்த மாதிரி ஆகும். உங்களுடைய சரீரத்தின் நிலை கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சிலருக்கு வியாதிகள், சிலருக்கு சில உபத்திரங்கள், முயற்சி செய்யக்கூடியவங்க வந்து அந்த மாதிரி முயற்சி செய்யக்கூடிய சமாதி நிலை. இந்த உலகத்துல கூட 3 நிலை சொல்றாங்க இல்லைங்களா? அதாவது வியாதி, உபாதி, சமாதி அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து இந்த இதுல மூலமா அவசியம் இந்த உலகமானது மாற்றம் அடையுது. ஒவ்வொரு கணமும் மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது. எப்ப நீங்க இந்த சிருஷ்டி நாடகத்தினுடைய இறுதியில போய்கிட்டு இருக்கீங்களோ அப்போ எந்த மாதிரியான குழப்பங்கள் வரும்? எப்படி குழப்பம் வரும்? அதாவது பருவ காலம் இல்லாமல் மழை பொழியும், நாலாபுறமும் தண்ணி வந்து ஆஹ் தண்ணி நிறைஞ்சிருக்கும். அப்ப என்ன பண்ணுவீங்க? அதாவது இது சொல்லும் பொழுதே அந்த மாதிரியான குழப்பங்கள் நம்ம மனசுல வருது இல்லைங்களா? மனதை வந்து குழப்பமடைய செய்யுது. அப்படின்னா அந்த சமயத்துல நம்மளால யோகம் பண்ண முடியுங்களா? அதாவது இப்போ இப்படி சொல்லும் போதே நம்ம மனசு வந்து குழப்பமாகுதே, அப்ப அந்த சமயத்துல உங்களால் யோகா அனுபவம் செய்ய முடியுமா? அந்த சமயத்துல என்ன பண்ணுவீங்க? ஆகவே அந்த ஒரு அனுபவத்தை இப்பொழுது செய்யணும். அந்த ஒரு கஜானாக்களை இப்பொழுதே நாம சேர்த்து வைக்கணும். இப்பொழுதுதான் சேர்த்து வைக்க முடியும். ஆகவே சேர்த்து வைங்க. இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. இந்த சமயம் அதே போல் வரக்கூடியது, அதாவது இந்த நேரம் மீண்டும் நமக்கு கிடைக்காது சொல்லுவாங்க இல்லைங்களா? நேரத்தை யாராலும் நிறுத்த முடியாது. என்ன உங்களுக்காக நேரம் நிக்கன்னு புரிஞ்சுகிட்டு இருக்கிறீங்களா? இல்ல. ஆகவே வந்து சதா நினைவுல வைக்கணும். என்ன நடந்தாலும் திடீரென்றுதான் நடக்கும். அதாவது அந்த மாதிரி புரிஞ்சிக்காதீங்க. நாம 25, 30 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு நாள் கூட இந்த மாதிரி திடீர்னு எந்த சம்பவமும் நடக்கல. ஆனால் ஒரு முறை அந்த மாதிரியான குழப்பம் கூட வரும். உங்களுடைய மனதில் அந்த மாதிரி எண்ணங்கள் பின்னால வந்து அந்த மாதிரியான குழப்ப நிலைகள் வரும். ஆகவே உங்க மனதுல எவ்வளவு நல்ல எண்ணங்கள், சுப ஆசைகள், சுப விருப்பங்களை நீங்க அனுபவம் செய்ய விரும்புறீங்களோ அந்த நேரத்துல அனுபவம் செய்ய இயலாமல் போயிடும். இப்ப நீங்க முடிவு பண்ணிக்கங்க. மம்மா வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதாவது மம்மா வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் அப்பா பாபா சொன்னதை வந்து அவங்க நிர்ணயம் பண்ணி எல்லோருக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுடைய ஞானம் நமக்கு அந்த மாதிரியான முடிவை எடுக்கக்கூடியதாக இருக்கு. ராமாவில் நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்கு. அந்த கல்ப விருட்ச மரம், அந்த உலக உருண்டை, அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சரியா கணிச்சு அந்த ஞானத்தை அப்பா சொல்லியிருக்காங்க. அத பத்தி நீங்க வந்து நிர்ணயம் பண்றதுக்கான அவசியம் இல்லை. நீங்க என்ன பண்ணணுமோ நீங்க என்ன பண்ணணும், மேலும் என்ன பண்ணக்கூடாது, அதை நீங்க முடிவு பண்ணுவதுதான் அவசியமா இருக்கு. நீங்க தான் முடிவெடுக்க வேண்டும். அதாவது நீங்க வந்து ஒரு வியாபாரம் செய்ய போறீங்க. அதுல வந்து அனுபவி ஆகணும் அப்படின்னா பாக்குறீங்க. அந்த மாதிரி அதாவது ஒரு வியாபாரம் செய்யறோம்னா இதுல எவ்வளவு லாபம் இருக்கும், எவ்வளவு நஷ்டம் இருக்கும், அத வந்து நீங்க தான் வந்து பார்த்து செய்யணும் இல்லைங்களா? இந்த சமயத்துல
நம்ம இந்த மாதிரி காரியம் செய்தால் நமக்கு நன்மையா தீமையா அப்படின்னு முடிவெடுக்குவது நீங்க தான் எடுக்கணும். செய்யலாமா அப்படின்னா செய்யுங்க. நாம தான் முடிவெடுக்கணும். இல்ல நாம அந்த மாதிரி முடிவெடுக்காம ஏதோ சாக்கு போக்கு சொல்றது, சும்மா பேசிட்டு இருக்கிறது, சும்மா யோசிச்சுட்டு இருக்கிறது, அதுல நேரம் தான் கடந்து போயிட்டு இருக்கோம். டிராமாவுக்கு முன்னால அந்த டிராமாவுக்கு இன்னும் டிராமாவுல வந்து பாத்தீங்கன்னா போக போக அந்த மாதிரியான நேரங்கள் வரும். தந்தை சொன்னதெல்லாம் வந்து எல்லாமே நடக்கும். தந்தை சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அவ்வளோ பயங்கர மழை வரும் இல்லைங்களா? திடீர்னு அகால மரணங்கள் ஏற்படும். அந்த சமயத்துல என்ன பண்ணுவீங்க? நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒரு முறை வந்து டெல்லியில வந்து நெறைய வீடுங்கள்ல வந்து தண்ணி உள்ள பூந்துருச்சு. எல்லா வீட்ல இருக்கிற சாமானெல்லாம் மிதந்துட்டு இருக்கு. மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, மேல கூரையில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கரண்ட் இல்ல. மேல இருந்து மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. மேல எல்லாரும் கூரையில இருக்கிறாங்க. மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. கரண்ட் இல்ல. 3 நாள் மழை நிக்கவும் இல்ல. சாப்பிடுறதுக்கும் எதுவுமே இல்ல. அப்ப நீங்க சிந்தனை பண்ணி பாருங்க. அந்த சமயத்துல நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும்? இல்லைங்களா? சில தோல் வியாதிகள் வரும். இல்லைங்களா? மழை நிக்கவே இல்ல. 3, 4 நாளு வந்து அந்த தண்ணீயிலேயே இருக்கிறோம் அப்படின்னா, அங்க வந்து கொசு, அ பூச்சிங்க, பாம்பு இதெல்லாம் வரும். அப்ப அதன் மூலமாவும் நெறைய நோய்கள் வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அ ஒரு சின்ன ஒரு அ அ ஒரு சின்ன ஒரு விஷயமா அப்ப இருந்தது. கடைசி நேரத்தினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பாபா கூட சொல்லியிருக்காங்க. உலகம் முழுவதும் ஐயையோ! ஐயையோன்ற குரல் ஏற்படும் இல்லைங்களா? ரொம்பவும் மோசமான, ரொம்ப துக்ககரமான விளையாட்டு நடக்கும். ரத்த ஆறு ஓடும். அதன் பிறகு தான் வெற்றி முழக்கம் ஏற்படும். அப்போ வந்து பாலாறு ஓடும். முதல்ல ரத்த ஆறு ஓடிய பிறகு பாலாறு ஓடும். யாரு வந்து இந்தியாவை சார்ந்தவங்க அல்லது பாகிஸ்தான் அ அ ஆரம்பத்துல வந்து அந்த இந்துஸ்தான், பாகிஸ்தான் வந்து பிரிவினையில தெரிஞ்சிருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்திருப்பீங்க. அவ்ளோ வந்து பிரச்சனைகள் வந்தது இல்லைங்களா? அந்த மாரி இப்ப கூட அந்த மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவ்ளோ ஒரு மோசமா இருப்பாங்க. இந்த மாமிசங்கள சாப்பிடக்கூடியவங்க ரொம்ப மோசமா இருப்பாங்க. இல்ல ரொம்ப இம்சை பண்ணக்கூடிய விலங்கினங்கள், அந்த இம்சை பண்ணக்கூடிய விலங்கினங்களை விட மனிதர்கள் மிகவும் மோசமா இருப்பாங்க. சும்மா கொல்றது மட்டும் இல்லைங்க. இன்ச்சு இன்ச்சா வந்து அவங்க கொல்லுவாங்க. அவ்ளோ ஒரு கொடுமை செய்வாங்க. அதாவது இவங்க இந்து, இவங்க முஸ்லீம். ஆகவே வந்து இவங்க கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட இல்ல. அதுக்காக இவங்க வந்து என்னுடைய எதிரி. இந்த எதிரிய மாத்தணும். அந்த மாதிரியான ம் அவ்ளோ ஒரு கொடூரமான ஆளுகளா இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த கண்களால பார்க்கவே முடியாது. அந்த மாரி ரொம்ப கொடுமையான ஆள்களா இருப்பாங்க. வெறும் வந்து அ குண்டு போட்டாங்க, இல்ல துப்பாக்கியில சுட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காதுங்க. அவங்க ஒவ்வொரு அங்கங்களையும் வெட்டுவாங்க. அந்த தேகத்துல ஒவ்வொரு இன்ச் இன்ச்சா வெட்டுவாங்க. முதல்ல கண்ண நோண்டுவாங்க. அப்புறம் ஒரு கைய வெட்டுவாங்க. அப்புறம் இன்னொரு கால வெட்டுனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கை. அந்த மாரி அவ்ளோ வந்து ம் அவ்ளோ வந்து கொடுமை செய்து சாகடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக நடந்ததுன்னா, இந்த தர்மத்தின் பெயர்னால் நடந்தது. ஆகவே தந்தை சொல்றாங்க, இதெல்லாம் வந்து தர்மத்திற்கு ஏற்பட்ட நிந்தனை. அந்த சமயத்துல, அந்த மனநிலையில உங்களால யோகம் பண்ண முடியுமா? அந்த மாரியான இயற்கை கூட கடும் கோபத்துல வந்து அதனுடைய அம் அ ஆக்ரோஷத்தை வெளிக்கொண்டு வரும். உங்களுக்கு சாப்பிட, குடிக்க எதுவுமே கிடைக்காது. அந்த மாரி வந்து பார்ப்பீங்க, காட்சிகளை பார்ப்பீங்க. இன்னும் ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருவுக்கு போகுவது மிகவும் கடினமாக இருக்கும். அந்த சமயத்துல உங்களுடைய மனசு எப்படி இருக்கும்? எங்க நிலை பெறும்? பரந்தாம நிவாசியான ஜோதிர் சொரூபமான சிவ தந்தையை உங்களால நினைக்க முடியுமா? நீங்க வீட்டுக்குள்ள இருக்கிறீங்க. ஜன்னல் கதவுகள அடைச்சுட்டு உள்ள உட்கார்ந்துருக்கீங்க. வெளியில ஒருத்தர் ஒருத்தர் கொல்றாரு. அந்த சத்தம் உங்களுக்கு கேக்குது.
அவங்க கத்துறது வந்து என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. அந்த சத்தம் உங்களுக்கு கேக்குது. தெரியுது. அது யாரு கத்துறாங்க, எந்த ஆளுக்குள்ள வர்றான், எந்த ஆளு கத்துறான்றதும் உங்களுக்கு தெரியுது. அந்த சமயத்துல உங்களால என்ன பண்ண முடியும்? நீங்க போய் அவங்கள காப்பாத்துவீங்களா? அல்லது யோகம் செய்வீங்களா? இல்ல சாட்சியாக இருந்து பார்ப்பீங்களா? இல்லது அல்லது அந்த காட்சிகளை உங்க கண்ணால பார்க்க முடியுமா? அல்லது அந்த சமயத்துல உங்களால சாப்பிட தான் முடியுமா? இல்ல அமைதியா தூங்க முடியுமா? இல்ல யோகா பண்ண முடியுமா? தந்தை வந்து அனைத்து விஷயங்களையும் சித்திரங்களை உருவாக்கி தெரியப்படுத்தியிருக்காங்க. இனிமையான குழந்தைகளே, செல்லமான குழந்தைகளே, இன்னும் போக போக அந்த மாதிரியான குழப்பங்கள் வரும். ஆகவே இப்பொழுதிலிருந்தே நீங்க தயாரா இருங்க. தந்தை இதையும் சொல்றாங்க. குழந்தைகளே, நீங்கள் வள்ளல், கருணை உள்ளம் கொண்டவர்கள். அ அப்பொழுது இந்த துக்கத்தில் அலறக்கூடியவர்களுடைய அந்த குரலை உங்களால் கேட்க முடியவில்லையா? உலகம் கத்திக்கிட்டு இருக்கு, அழுதுகிட்டு இருக்கு. உங்களுடைய அதாவது இஷ்ட தேவதைகளான உங்கள கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த கூக்குரல் கேட்கவில்லையா? ஆனால் நாம என்ன செய்துட்டு இருக்கோம்? ரொம்ப சந்தோஷமா டிவிய பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம். சாமானிய மனிதர்கள் போலவே தங்களுடைய நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கிறோம். சொல்றாங்க இல்லைங்களா? அ அ அதாவது ஒரு முறை வந்து ரோம் நாட்டுல நெருப்பு பற்றி எரிஞ்சிட்டு இருந்துச்சுங்களாம். அப்போ அந்த ரோம் நாட்டினுடைய ராஜா வந்து அவர் வந்து பியானோ வாசிச்சுட்டு இருந்தாராம். அப்போ வெளியில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பயங்கரமான காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இவரு பியானோ வாசிச்சுட்டு இருக்காரு. அந்த மாதிரி இன்று மனிதர்கள் அமைதி இல்ல, தூக்கம் இல்ல, தூக்கத்திற்காக மாத்திரை போட்டுட்டு தூங்குறாங்க. ஆனா தந்தை நமக்கு யோகம் கற்றுக் கொடுத்திருக்காங்க. சரி, 3 காலத்தினுடைய ஞானத்தை புரிய வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நாம அந்த துக்கம், அசாந்தியில இருக்கக்கூடிய மனிதர்கள், இந்த ஞானம், யோகத்தை நம்மளால அவங்களுக்கு சொல்லி தர முடியாதா? தந்தை நமக்கு எதை கற்றுக் கொடுத்தாரோ, அதை அவர்களுக்கு நம்மளால் கற்றுத்தர இயலாதா? வயசானவங்க, வயசானவங்க கிட்ட போங்க. பார்க்ல போய் பாருங்க. நெறைய பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்க போங்க. அவங்களுக்கு யோகம் கற்றுக் கொடுங்க. அங்க கிடைக்கலையா, முதியோர் இல்லத்துக்கு போங்க. அங்க போய் சேவை பண்ணுங்க. இளைஞர்கள் இளைஞர்கள் கிட்ட போங்க. செய்யறதுக்கு நெறைய சேவை இருக்கு. ஆனா செய்யறதுக்கு மனசுதான் வேணும். நீங்க அவங்களுக்கு முன்னால லெக்சர் பண்ண வேண்டாம். மேனேஜ்மென்ட் கோர்ஸ் எடுக்க வேண்டாம். நீங்க என்ன அனுபவம் பண்ணீங்களோ அத சொல்லுங்க. நீங்க உங்களுடைய அனுபவத்த சரளமான உங்களுடைய வார்த்தையில தந்தையினுடைய அறிமுகத்த சொல்லுங்க. இத கேட்க விரும்புறாங்க உலகத்தினர். மேனேஜ்மென்ட் கோர்ஸ் எடுக்கறதுக்கு வெளியில ஆளுங்க நெறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய விஷயம் வெளியில வந்து அவங்களுக்கு அந்த மாரியான விஷயங்கள் நெறைய கிடைக்குது. ஆனா இந்த ஈஸ்வரிய ஞானம், ராஜயோகம் ஒருவராலும் கற்றுத்தர இயலாது. குழந்தைகள் நீங்க மட்டும் தான் அதை கற்றுத்தர இயலும். உலகத்தினருக்கு போய் சொல்லுங்க. இத கேளுங்க. சுகம், சாந்தியினுடைய வாழ்க்கைய நம்ம வந்து கழிக்கலாம். ஆகவே தந்தை சொல்றாங்க, குழந்தைகளே, புரிஞ்சுக்கங்க. சிந்தனை பண்ணுங்க. இங்க நாம நம்ம மூலமா 2 தவறுகள் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, துக்கம் உடையவர்களுடைய கூக்குரல் நாம கேட்காம இருக்கிறது. இன்னொன்னு கடைசியில நமக்கு என்னென்ன ஆகப்போகும் அப்படிங்கிறத பற்றிய சிந்தனை இல்லாமல் இருக்கிறது. 2 தவறு நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு துக்கமுடையவர்களின் கூக்குரல நாம கேட்கறதில்ல. 2வது இறுதி நேரத்துல என்னென்ன நடக்கும் என்பதை பற்றிய சிந்தனை இல்ல. தந்தை இத கூட சொல்றாங்க. அந்த ஒரு துக்ககரமான சமயத்துல, அந்த ஐயோ! ஐயோ! என்று அலறக்கூடிய அந்த சமயத்துல, மனம் வந்து தைரியம் இழந்து போய்விடக் கூடாது. இந்திரியங்கள், அதாவது மனம் தைரியம் இழந்து போயிடும். இந்திரியங்கள் சஞ்சலம் அடையும். அந்த மாதிரியான சோதனைகள் வரும். நம்ம நமக்குள்ள மறைஞ்சிருந்த அந்த தே அ சன்ஸ்காரங்கள் வந்து வெளிய வரும்.
உங்களுக்கே தெரியாது. ஆச்சரியப்படும்படியாக அந்த எண்ணங்கள் வெளியில வரும். அப்ப நம்ம எனக்குள்ள என்ன ஆகுதுன்னு நமக்கே அவ்வளவு ஆச்சரியம் ஏற்படும்படியான எண்ணங்கள் வரும். அதனாலதான் அப்பா முதல்லயே சொல்றாங்க, பழைய சுபாவ சம்ஸ்காரங்கள்ல வந்து ஒரு அணு அளவிலும் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் வெளியேற்றிடுங்க. இல்ல அப்படின்னா அந்த கடைசி சமயத்துல அதெல்லாம் வெளியில வரும். சிலருடைய பார்வை, அந்த உள்ளுணர்வு கெட்டதா இருக்குன்னா அப்படி வந்து அலைவாங்க. அப்ப அலையும் பொழுது அசுத்த ஆத்மாக்களினுடைய நிலை என்னவாகும்? அதாவது அந்த ஈவில் சோல் அதெல்லாம் வர்றது. அப்போ அந்த ஆத்மா இன்னொரு உடல்ல பிரவேசமாகும். அந்த பிரவேசமாயி அந்த மாதிரியான விகாரத்தோடு உடலை விட்ட அவங்க வந்து இவங்க உடம்புல வரும் பொழுது இவங்க கிட்ட இருந்து அந்த விகாரங்கள் வெளிப்படும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதாவது மிகவும் அந்த அந்த ஆத்மா இந்த ரொம்ப மோசமான விகார குணமுடைய ஆத்மா ஒரு உடல்ல போயிடுச்சு அப்படின்னா அது தன்னுடைய இஷ்டம் போல காரியம் செய்ய ஆரம்பிச்சிடும். தந்தை சொல்றாங்க, அந்த சமயத்துல 5 விகாரம், 5 தத்துவங்கள் தன்னுடைய எல்லையில போய் நிக்கும். அவ்வளோ ஒரு ஆக்ரோஷ நிலைக்கு போயிடும். அப்ப நீங்க என்ன பண்ண முடியும்? அப்ப அந்த சமயத்துல உங்களுடைய நிலை எப்படி இருக்கணும்? அந்த மாதிரி அசுத்த ஆத்மாக்கள் பாக்குறாங்க அப்படின்னா உங்களுடைய சரீரம் அவங்களுக்கு தென்படக்கூடாது. அதற்கு பதிலா உங்களுடைய பிரகாசத்திலும் பிரகாசமான அந்த ஒளி உடல் தென்படணும். நீங்க வந்து அந்த பரிஸ்தா நிலையை அவங்களுக்கு வெளிக்கொணரணும், வெளிக்காட்டணும். அதாவது உங்களுடைய உடம்பு அவங்களுக்கு தெரியாம உங்களுடைய ஒளி உடல் தான் அந்த மாதிரி மோசமான ஆளுங்க கண்ணுல படணும். அதாவது அந்த ஈவில் சோலா இருந்தாலும் சரி, மோசமானவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கண் முன்னால உங்களுடைய ஒளி உடல் தென்படணும். அந்த மாதிரி அஹ் அதாவது அந்த மாதிரி நீங்க வந்து இல்ல அப்படின்னா நீங்களே வந்து அலைய ஆரம்பிச்சிடுவீங்க. அப்ப அந்த ஆத்மாக்களுக்கு உங்களுடைய சக்தி, சாந்தி மூலமாக அவங்களுக்கு முக்தி கொடுக்கணும். அவங்கள தூர விலக்கணும். அது செய்வதற்கு பதிலாக அவங்களுடைய பிரபாவத்துல நீங்க வந்துடுவீங்க. அதாவது அந்த பலகீனமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி நம்மளுடைய சுபாவ சம்ஸ்காரம் மோசமான பழக்கவழக்கம் உள்ள இருக்கு. அதை இன்னும் நம்ம வெளியேத்தலைன்னா அது கடைசி சமயத்துல வெளியேறும் பொழுது அவங்களுடைய பிரபாவத்துல நாம போயிடுவோம். நாம இவ்வளோ ஆண்டு காலமாக தந்தையினுடைய குழந்தையாக இருந்து தந்தையினுடைய மதிப்பு வாய்ந்த இந்த ஞானத்தை கேட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருந்திருக்கோம்? அதனுடைய பொருளை நம்ம என்ன புரிஞ்சிட்டு இருக்கோம்? ஆகவே தந்தை சொல்றாங்க, குழந்தைகளே, இப்பொழுது தான் இதனுடைய நேரம். அதாவது நீங்க முயற்சி பண்ணுவதற்கு நேரமே இப்பொழுதுதான். ஆகவே இப்பொழுதே நீங்க முயற்சி பண்ணுங்க. குழந்தைகள் தான் என்னுடைய வீட்டின் விளக்குகள். என்னுடைய செல்லமான குழந்தைகளே, நான் உங்கள் மேல் மிகவும் நம்பிக்கை வச்சிருக்கேன். நான் உங்களை வந்து கிரீடம் தரித்தவர்களாக தான் பாக்குறேன். நீங்க தான் புதிய உலகத்தின் அஸ்திவாரமாக இருக்கிறீங்க. நீங்க தான் வந்து அனாதி மூர்த்தியாக, ஆதி மூர்த்தியாக இருக்கிறீங்க. நீங்க இந்த மனிதர்களினுடைய வம்சத்தின் பூர்வீகமானவங்க, பூஜைக்குரியவங்க. தந்தை சொல்றாங்க, இப்பொழுது நீங்கள் பயிற்சி செய்யுங்க. அதாவது சிக்கனமாகவும் இருக்கணும், தந்தையினுடைய ஒருவரின் அன்பில் மூழ்கியவராகவும் இருக்கணும். ஏன்னா இன்னும் போக போக வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட, குடிக்க, உடுத்திக்க கூட எதுவும் கிடைக்காம கூட போகும். ஆகவே இப்பொழுதிலிருந்து நீங்க சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய பயிற்சி பண்ணுங்க. இடையிடையே வந்து உம் எதையுமே கிடைக்காது. இடையிடையே வந்து எதுவும் கிடைக்காது. அந்த மாதிரி எண்ணங்களை ஓட்டாதீங்க. அதாவது அப்ப பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்ல. ஒரு நாளைக்கு நீங்க வந்து 2 முறை 4 முறை சாப்பிடுறீங்கன்னா 1 முறை 2 முறை சாப்பிடக்கூடிய பயிற்சி பண்ணுங்க. ஏன்னா சில சமயத்துல எதுவுமே கிடைக்காம போயிடும் இல்லைங்களா? அதற்கான பிராக்டிஸ் இப்பவே பண்ணுங்க. எதையுமே இடையில சாப்பிடக்கூடாது. அதே போல அதிகமா சாப்பிடுறதையும் குறைக்கணும். அந்த மாதிரி இறுதி நேரத்துல நமக்கு எதுவுமே சாப்பிட கிடைக்காத நேரம் வரும். அப்பொழுது இந்த பசியெல்லாம் தாங்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்துடும். இப்பொழுதிலிருந்தே பண்ணக்கூடிய அந்த பயிற்சியானது
இறுதியில அந்த மாதிரி பசி, சாப்பிட கிடைக்கல அப்படிங்கிற நேரத்துக்கும் கூட அந்த தைரியத்தை உங்களுக்கு கொண்டு வரும். தந்தை சொல்றாங்க, இறுதி நேர பேப்பர் ஆனது உடலுக்கு நிறைய வரும். இப்பொழுதிலிருந்தே இந்த தேகத்தில் இருந்து விலகி இருக்கக்கூடிய பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா இறுதி நேரத்துல இந்த பரீட்சையில நீங்க வந்து ஃபெயில் ஆயிடுவீங்க. அப்படி பண்ணல அப்படின்னா, இந்த உடலில் இருந்து விலகி இருக்கக்கூடிய பயிற்சி பண்ணல அப்படின்னா நாம ஃபெயில் ஆயிடுவோம். ஏன்னா உடலுக்கு வந்து நிறைய வியாதிகள் வரும். அதுல இருந்து நாம தப்பிச்சிருக்கணும்னா இந்த உடலில் இருந்து விலகிய பயிற்சியை நம்ம பண்ணணும். விஞ்ஞானிகள் கூட சொல்றாங்க இல்லைங்களா, கிரவுண்ட் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த பூமியில நாலாபுறமும் வந்து பாத்தீங்கன்னா நாலாபுறத்திலும் மோசமான சூழ்நிலை ஏற்படும். காற்று வந்து ரொம்ப கெட்டு போயிடும். நல்ல காத்து இருக்காது. அந்த காத்துல வந்து அந்த கார்பன் டை ஆக்சைடு, மாய்ஸ்சரஸ் இதெல்லாம் ரொம்ப கலந்துரும். அப்ப அந்த காத்துல வந்து ஆக்சிஜன் கிடைக்காது. அப்போ நாம அந்த காத்துல வந்து அந்த காத்த சுவாசிக்கும் பொழுது ரொம்ப மூச்சு அடைச்சு போவோம் இல்லைங்களா? அதாவது சக்தியற்ற நிலை உருவாகும். இல்ல வாமிட் வரும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி அனுபவம் ஏற்படும். அப்ப அந்த மாதிரியான காற்று வந்து மாசு அடைஞ்சு போச்சு அப்படின்னா நாம இறந்துருவோம். இது எப்படி ஏற்படும்? சொல்லுவாங்க இல்லைங்களா, ஓசோன் படலத்துல வந்து துவாரம் ஆயிடுச்சு. அப்போ அதுல குளோபல் வார்மிங் ஏற்படும். இந்த தொழிற்சாலைகள்ல இருந்து வர்றது மற்றும் பஸ்ஸு, ஜீப்பு, காரு, ட்ரக்கு இதுல இருந்து வரக்கூடிய இந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வரும். இதன் மூலமாக இந்த பூமியானது முழுமையாக பாதிக்கப்படும். அவங்க சொல்றாங்க கிரவுண்ட் ஹவுஸ் எஃபெக்ட் அதன் ஆகுறதுனால, அதாவது கொத்து கொத்தா மனிதர்கள் சாவாங்க. அதாவது ஒவ்வொரு நகரமா சாவாங்க. லட்சக்கணக்கான பேர் சாவாங்க. சூழ்நிலை வந்து அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். மனிதர்கள் சுவாசிக்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அதாவது எப்படி கழுத்தை நெரிக்கிறது போல இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல உடம்புக்கு நிறைய சோதனை வரும். 2வது சோதனை உடம்புல வரக்கூடிய நோய் நொடிகள். அதாவது புதிய புதிய நோய் நொடிகள் வரும். அது உடம்புல வந்து பாத்தீங்கன்னா உடம்ப ரொம்ப வருத்தி எடுக்கும். அந்த மாதிரி நீங்க எப்ப இந்த பிரம்மச்சரியத்தை பாலனை செய்றீங்களோ, அன்ன தோஷத்துல இருந்து விடுபட்டிருக்கீங்களோ, யோக யுக்தாக இருந்து போஜனம் செய்து சாப்பிடுறீங்களோ, அப்போ இந்த உடல் மூலமாக நாம அந்த பரீட்சைகள்ல தேர்ச்சி அடைஞ்சிடலாம். பாபா இந்த நியமங்கள்ல மூலமாக நம்மளுடைய சரீரத்தை சுத்தப்படுத்துறாங்க, தூய்மையாக்குறாங்க. தந்தை ஸ்ரீமத்தினுடைய அனுசாரம் படி நமக்கு மிகவும் நன்மை ஏற்படுகிறது. இல்லைங்களா? நேத்து கூட சவால் விட்டிருக்கார் பாபா. பாபாவனுடைய நினைவுல இருந்து நீங்க சமைச்சு பாருங்க. அதுல சக்தி வருது, இரட்டை சேவை ஆகுதுன்னு சொன்னாங்க. அது மாதிரி பாபா ஸ்ரீமத்தின் அனுசாரம் நிறைய நன்மைகள் இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. பாபாவுடைய நியமம். மேலும் அந்த விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் பாபாவுடைய நியமம் ஒண்ணு, விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயமும் அப்படி இருக்கு. தந்தை நமக்கு சாதாரண ரூபத்துல சொல்லிட்டு இருக்காரு. ஆகவே அதனுடைய மகத்துவத்தை சகோதர சகோதரிகள் மிகவும் குறைவாக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி எப்படியெல்லாம் வந்து கண்டுபிடிப்புகள் வருது. உலகத்தினர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, உலகத்தினர் கூட சொல்றாங்க. அதாவது இந்த சைவ உணவுல எவ்வளவு நன்மை இருக்கு. அதே போல இந்த இந்த மது அருந்துவதனால என்னென்ன நஷ்டம் இருக்கு. நாம கூட அந்த நியமங்களை கடைபிடிக்கிறோம். அந்த மாதிரி உலகத்தினர் கூட வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு கூட அந்த விழிப்புணர்வு எல்லாம் ஏற்படுத்துறாங்க. அதாவது ஊட்டச்சத்து இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சாப்பிடுங்க. அந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிச்சு அதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாம அதை எப்ப இருந்து பாலனை பண்ணிட்டு வர்றோம்? தந்தை எப்படி நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க? இவ்விதத்துல தந்தை நமக்கு நியமங்களை கொடுத்திருக்கிறார். அதுல எல்லோருக்குமே அதிக நன்மை இருக்கு. தந்தை சொல்றாங்க, உடலினுடைய பரீட்சை
உடலினுடைய வியாதியின் பரீட்சை வரும். உடலுக்கான சோதனையும் வரும், உடலுக்கு வரக்கூடிய வியாதிகளின் சோதனை வரும். ஆகவே இதுல எல்லாருமே பாஸ் ஆகணும். இப்பொழுது அந்த பரீட்சை நமக்கு வராவிட்டாலும் பிறகு வரும். நாம இந்த சரீரத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய பயிற்சி செய்யாவிட்டால், ஆத்ம அபிமானி ஆகக்கூடிய பயிற்சி செய்யாவிட்டால் அந்த பரீட்சையின் சமயத்துல நமக்கு மிகவும் கஷ்டமாகிடும். அப்படி நாம இந்த வாழ்க்கையில அந்த நேரத்துல நான் ஆத்துமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா, அந்த இறுதி நேரத்துல அந்த தேகத்தினுடைய துக்கம் வலியின் பக்கம்தான் கவனம் போகுமே ஒழிய, அது நீங்க அந்த உடலில் இருந்து விலகி போகுவதற்கு பதிலா உடல்ல தான் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. தேக அபிமானம், அந்த தேக அபிமானத்துல வர்றதுனால அந்த அந்த நிலைமை இறுதி நேர நிலைமை மிகவும் கடினமாக இருக்கும். ஆகவே நீங்க அசரீரி ஆகக்கூடிய பயிற்சியை பண்ணுங்க. தேகத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய பயிற்சியை நீங்க திரும்ப திரும்ப செய்துகிட்டே இருங்க. எதை நீங்க செய்ய விரும்புறீங்களோ அதை நீங்க பயிற்சி பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பயிற்சியை நீங்க அதிகப்படுத்துங்க. உலகத்துல கூட பரீட்சையின் நியமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேள்வியை முதல்ல சொல்லிட மாட்டாங்க. ஆனா இங்க தந்தை எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. கேள்வி, அந்த பரீட்சையின் பேப்பர் என்ன என்னங்கிற என்ன கேள்வி வரும், என்னென்ன மாதிரியான உங்களுக்கு சோதனைகள் வரும். ஆகவே தந்தை நம்மளுடைய டீச்சரா இருக்காங்க. கூடவே எக்ஸாமினராவும் தந்தை இருக்கிறாங்க. தந்தை சொல்றாங்க, ஆகவே இந்த ஒரு பரீட்சையில என்னென்ன மாதிரியான கேள்வி வரும் அப்படிங்கிறத சொல்லி நீங்க முதல்ல இருந்தே உங்களை தயார்படுத்திக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவ்ளோ இவ்ளோ தயார் பண்ணிக்கங்கன்னு இவ்ளோ தந்தை சொல்லியிருக்காங்க. அதாவது இவ்ளோ இல்லைனாலும் பாபா சொல்வதையாவது கேளுங்க. இன்னும் நாம செய்யலைன்னா அவரு என்ன பண்ணுவாரு? ஆரம்பத்துல இருந்தே தந்தை இறுதி வரையிலும் என்னென்ன நடக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. கூடவே ஆத்ம அபிமானி ஆகுங்க. ஏன்னா இது இறுதி நேர பரீட்சை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் இதுல ரொம்ப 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 முக்கியமான பரீட்சை, முக்கியமான கேள்வி. இதுல இருந்து யாரும் தப்பித்து போக முடியாது. ஆகவே தந்தை அடிக்கடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அசரீரி ஆகுங்க. சரீரத்திலிருந்து விடுபட்ட பயிற்சி பண்ணுங்க. நாம இத பண்ணலைன்னா அப்பா என்ன பண்ணுவாரு? இவ்ளோ சொல்லிட்டாரு. நாம இத பண்ணலைன்னா அப்பா என்ன பண்ணுவாரு? இந்த உலகமே சுழலுது. ஆனா நீங்க அசைய கூட மாட்றீங்க. அவர் அவ்ளோ அசைக்க முயற்சி பண்றாரு. நீங்க அசையாம இருந்தா என்ன பண்றது? அப்போ அப்போ அதாவது தண்ணியால நிரம்புன்ற மாதிரி அப்போ உங்களுடைய வாழ்க்கை என்னவாகும்? ஆகவே நீங்க திரும்ப திரும்ப இதுல கவனம் வைங்க. அசரீரி ஆகுங்க. சரீரத்திலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நல்லது. இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி மாதாஜி. பாபா. நன்றி பாபா.